ஆனால் எப்படிண்ணா இவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் உங்களால் பட்டாசுலாம் கொடுக்க முடியுது? வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசிலேருந்து டைரக்ட் பேட்டரியில் எடுக்கிறனால நமக்கு ரொம்ப கம்மியாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சேன். இந்த தீபாவளிக்கு நம்ம பட்டாசுலாம் ரொம்ப ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வாலா வெறும் 250 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 250 ரூபாய்? ஆமாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்லாம் வெறும் 70லேருந்து ஆரம்பிக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பட்டாசு ஸ்டார்டிங் ரேட் வெறும் 10 ரூபா தான். 10 ரூபாய்க்கு வந்து எடுத்திங்கன்னா அள்ளிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா வர்றவங்களுக்கு பட்டாசு மட்டும் இல்லை, அவங்களுக்கு குழுக்கள் மூலமாக நம்ம பரிசு கொடுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் கொடுத்துட்ருக்கோம். அதுவே செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவன் கொடுத்துட்ருக்கோம். ஓவன் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேத்துக்கு 3 ஓவன் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேத்துக்கு கொடுக்குறோம். ஃபேன் 3-in-1 5 ஃபேன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் வடவழியில் இருந்தீங்கன்னா சுக்ரன் கிராக்கர்ஸ் வேர்ல்டு மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட எல்லா புது வெரைட்டிஸுமே இருக்குது. அதுவும் எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா